හරි මම අද කතා කරන්න කැමති දෙවියන් වහන්සේගේ වචනයෙන් இந்த காலவெளியில் இதனுடைய வார்த்தையை கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். මෙන්න මේ මාතෘකාව ගැන. இந்த தலைப்பிலே ඒක තමයි විනාශ කරන තෘෂ්ණාව සහ ජීවත් කරන ආශාව. எனவே எங்களுடைய மாம்சத்தை அழித்து எங்களுடைய வாழ்க்கையை நாம் இன்னும் புதுப்பித்துக் கொள்ள இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக அழைக்கப்பட்ட ஒரு காரியம். විනාශ කරන තෘෂ්ණාව எங்களை அழித்து போடுறதான மாம்சமான காரியம் සහ ජීවත් කරන ආශාව. எங்களை வாழ வைப்பதற்காக இருக்கிறதான ஆசைகள். right 1 පේදුරු පොතේ 4 වෙනි පරිච්ඡේදයේ 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்திலே දෙමළ භාෂාවෙන් ඔයාලා බලා ගන්නවා නම් සිංහල භාෂාවෙන් මෙහෙම කියනවා. நாங்கள் தமிழ் மொழியில நம்ம அதை பார்த்துக்கொள்ளும் சிங்கள மொழியில் வாசிக்கும் பொழுது ඉදින් ක්‍රිස්තුස් වහන්සේ මාංශයෙන් වදවින්ද බැවින් මාංශයේ ඉතිරිව තිබෙන කාලයේ තවත් මිනිසයන්ගේ තෘෂ්ණාව ලෙස නොව දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත ලෙස ජීවත් වෙන පිණිස එම සිත ආයුධයක් කොට පැලඳ ගන්න. ஆமென். දෙමළ භාෂාවෙන් කවුරු හරි தமிழ் மொழியில் யாராவது வாசிப்போமா? இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாமிசத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சித்தைய ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மாமிசத்தில் பாடுபடுகிறவன் இனி மாமிசத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். මේ පේදුරුතුමා ඒ කාලේ කිතුණුවන්ට அன்றைய நாட்களிலே பேதுரு கிறிஸ்துவுக்கு எழுதின ஒரு காரியம் ලියුමක් ලියනවා. ஒரு கடிதத்தை நிருபத்தை அவர் எழுதுகிறார். ඒ කාලේ මේ නවගිවිසුමේ තියෙන ලිපි ලියුම් ඇදහිලිවන්තයන්ව උණුසුම් කරා. அன்றைய நாட்களில் எழுதப்பட்ட அந்த நிருபங்கள் மக்களை அந்த விசுவாசிகளை உற்சாகப்படுத்தியது. එයාලගේ ඇදහිල්ල උණුසුම් කරා. அவருடைய விசுவாசத்தை உற்சாகப்படுத்தினது. දැන් පේදුරුතුමා ඒ කාලේ ඇදහිලිවන්තයන්ට ලියන ලියුමක පණිවිඩයක් අද මම මේ සභාවට அன்றைய நாளிலே பேதுரு அவர்கள் எழுதின அந்த கடிதத்தில் அந்த நிருபத்தில் ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில் நான் අපි பகிர்ந்து දන්නවා கொள்கிறேன். යේසුස් වහන්සේ මැරුණු මුල් යුගයේ කිතුණුවන් ගැන හිතලා බලන්න ආසන්න යුගයේ කිතුණුවන් ගැන. அந்த இயேசு கிறிஸ்துவுடைய காலத்தில் மரித்தது அந்த கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை குறித்து நாங்கள் யோசித்து பார்ப்போம். දැන් අද අපි යේසුස් වහන්සේගේ මරණය උත්ථානය අධ්‍යයකලා අවුරුදු 2000 ගානකට වැඩි. මේ ඇදහිලිවන්තයෝ මුල් යුගයේ ඇදහිලිවන්තයෝ. இந்த நாட்களில் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை அவருடைய மரணத்தை அவர் உயிர்த்தலை நம்பிக்கை வைத்து ஒரு 2000 வருடங்கள் மாறுகிறது. அந்த அன்றைய ஆரம்ப கட்டத்தில் இருந்ததான கிறிஸ்தவர்களை குறித்து நாங்கள் யோசித்து பார்ப்போம். දැන් මේ ඇදහිලිවන්තයන්ගේ ඇදහිල්ල වටේ තියෙන සංස්කෘතියත් එක්ක මිශ්‍ර වෙන්න යන නිසා பேதுருතුමා ඒ ඇදහිලිවන්තයන් ආමන්ත්‍රණය කරලා ලියුමක් அன்றைய ලියනවා. காலத்தில் இந்த விசுவாசிகளுடைய அந்த நாட்களில் இந்த கலாச்சாரம் இந்த மக்களோடு ஒன்று இணைந்து பின்னி வருகின்ற நேரத்தில் இந்த மக்களை ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக எழுதுகிறார் இந்த நிருபத்தை. අපි දන්නවා අපේ ඇදහිල්ල හැම වෙලේම මේ වටේ තියෙන සංස්කෘතියත් එක්ක මේ මිශ්‍ර වෙන්න දියාරු වෙන්න බලනවා. எங்களுடைய விசுவாசம் சுற்றி இருக்கிற இந்த கலாச்சாரத்தோடு கூட சிலத்துல ஒன்றிணைக்கப்படுகிறதை நாங்கள் අපි பார்க்கிறோம். දන්නවා උදාහරණයක් දෙවියන් වහන්සේ තමයි සඵල කරන්නේ. கர்த்தர் நாம் யோசிக்கிற ஆண்டவர் தான் எங்களை අපි ஆசீர்வதிக்கிறார். දන්නවා අපේ සඵල වීමේ මූලාශ්‍රය දෙවියන් எங்களை වහන්සේ. ஆசீர்வதிப்பதின் ஆரம்பமே அவராக இருக்கிறார். හැබැයි අපිට හිතපු ගමන් හිත යනවා සඵල වෙන අලුත් ක්‍රම තියෙනවනේ එළියේ. எனவே நாங்கள் செழிப்பாக வாழ்வதற்கு வெளியான சில காரியங்கள் இருக்குது என்று சொல்லி எங்கள் மனதிலே නිකන් தோன்றலாம். ඒ ක්‍රමයටත් අපි ගිහිල්ලා බලමු. அந்த காரியத்தை நாங்கள் கொஞ்சம் முயற்சித்து பார்ப்போம். පොඩ්ඩක් නිකන් හොරෙන් පොඩ්ඩක් සංවර්ධන ලොතරැයකින් පොඩ්ඩක් උරලා බලමු. கள்ளத்தனமாக ஒரு லொத்தர் சீட்டை எடுத்து பார்ப்போம். ඒ කියන්නේ අපි ඒවා අපේ මනසට එන්නේ හිතන්නේම නැතුව අර එක පාරට එළිය තියෙන සංස්කෘතියත් එක්ක මිශ්‍ර වෙනවා. எங்களை அறியாமலே வெளியே உள்ள அந்த கலாச்சாரத்தோடு கூட சில நேரம் திடீரென்று அது வருகின்றது. ඒ නිසා කොච්චර ඇදහිල්ලක හිටියත් ඉඳපු ගමන් එළියට බහිනකොට හුණා චුච් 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 எவ்வளவுதான் விசுவாசம் இருந்தாலும் வெளியே போகணும் இந்த பள்ளியினுடைய சுற்றி சத்தம் கேட்கிற நேரத்துல නික එක පාට අපේ සංස්කෘතියත් එක්ක මිශ්‍ර වෙනවා. திடீரென வெளியே வருகிற கலாச்சாரத்தோடு கூட நாங்க யோசித்து பார்ப்போம். බලයක්ද දන්නේ නැහැ. இது ஒரு தனித்திரமான காரியமா தெரியாது. පස්සට අඩියක් තියමු. ஒரு பின்னோக்கி நாங்கள் வருவோம். ලකුණු පස පෙරට තබා අපිට එනවා එක එක ඒවා. நாங்கள் சில காரியங்களை யோசிக்கிறோம். பாதத்தை எப்படி முன்னாடி வைத்து போறது அப்படி காரியங்களை குறித்து ඇතුළාන්තයට වැටිලා තියෙන ඇදහිල්ල என் இதயத்துக்குள்ள வைத்திருக்கிறதான விசுவாசம் තියෙන ඒවා එක්ක දියාරු වෙන්න බෑ. சில வெளியாகின்ற காரியங்களோடு கூட அது ஒன்று பிணைந்து போகின்றது. දැන් පේදුරුතුමා කියනවා ඒ ඇදහිල්ලවන්තයන්ට ஆனா அந்த பேதுரு தான் சொல்லுவார் அந்த விசுவாசிகளுக்கு මාංශී ඉතිරිව තිබෙන කාලේ மாம்சம் மிகுதியா இருக்கின்ற நாட்களிலே හැම මිනිසයාම දැනගන්න ඕනේ මේ පොළවේ මේ අපිට ඉතුරු වෙලා තියෙන කාලේ හරි පොඩ්ඩයි. எனவே ஒவ்வொரு மனிதனை யோசிக்கணும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களே கொஞ்சம் காலம் දැන් இருக்கிறது. මට කියන්න බලන්න අපි ගොඩාක් කල් ජීවත් වෙන්න යන්නේ කොහෙද? நாங்கள் அநேக நாட்கள் வாழ போகின்ற காலம் எங்க இருக்கிறது? මෙහෙම. இங்கே.
මෙහෙදී ඉන්නේ ගොඩක්. இங்கே நாங்கள் வாழ போகின்றோம் அநேக நாட்கள். මේක නිකන් මේ ලිමිට් කරලා යපු දෙයක්. இது வந்து ஒரு தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட ஒரு காலம். බයිබලයේ කියනවා මිනිසියෙකුගේ වයස අවුරුදු 70ක් ශක්තිය තියෙනවා නම් තව 10ක් வேதம் අධික. சொல்லுகிற பிரகாரமாக ஒரு மனிதனுடைய ஆயுள் நாட்கள் 70 பலன் இருக்குமானால் 80 வயது ඒකත් வரைக்கும். කාගේ හරි උදව් ඇතුව. அது யாரோட உதவி நிமித்தம். ඔය අවුරුදු 70 දවස් වලින් ගණන් කරලා බැලුවා. அது நாட்களோட கூட 70 வயது நாட்களை கணக்கெடுத்து අවුරුදු பார்த்தா 70 වැඩි කිරීම දවස් 365. 70 வயதை 360 நாட்களோடு கூட நம்ம பெருக்கி பார்த்தோம். දවස් 25550යි. 25550 நாட்கள். පොළවේ කොච්චරද ඉන්නේ අපි? எவ்வளவு நாட்கள் இந்த பூமியில இருக்க போகிறோம்? දවස් எத்தனை நாட்கள்? 25550යි. 25550 நாட்கள். யோசிக்கிற நேரத்துல දැන් අවුරුදු 60ක් ජීවත් වුණ කෙනෙක් මෙතන ඉන්නවනේ. 60 வயது வரைக்கும் வாழ்ந்த யாராவது இந்த இடத்துல එයාට තව இருக்கிறார்களா? ජීවත් වෙන්න තියෙන්නේ அவருக்கு இன்னும் வாழ இருப்பது දවස් කීයද? எத்தனை நாட்கள்? ඕ බ්ලඩ් ප්‍රෙෂර් ஐயோ heart attack. ரத்த கொதிப்பு வருகிறது. පොඩි දවස් ගන්න. கொஞ்ச நாட்கள் தான் இருக்கிறது. මේ වේදුරුතුමා කියනවා பேதுரு இடத்துல சொல்லுகிறார் මේ මාංශයේ ඉන්න ටික දවස් இந்த ගන්නයි மாம்சம் இருக்க போறது கொஞ்ச நாட்கள். පොඩි දවස් ගන්නක් இந்த ඉන්නේ. கொஞ்ச நாட்கள் தான் இருக்க போகிறது. දැන් අද වයස දාලා ජීවත් වෙලා ඉවර දවස් ගන්න බලලා තව තියෙන දවස් ගන්න බලලා මොහොතට ජීවත් වෙන්න උත්සාහ කරන්න. யோசிச்சு பார்ப்போம் எங்க வயதோட உட்பட்டு இன்னும் மிகுதியா இருக்கிற நாட்கள் எத்தனை என்று நாங்கள் யோசித்து பார்ப்போம். ඒ දවස් ගන්න ඇතුලේ அந்த நாட்களில் கொஞ்ச காலத்திலே අපි අහු වෙන්න බලනවා நாம் சில நேரம் அகப்பட பார்க்கிறோம். මාංශී තෘෂ්ණාවල. மாம்சத்தின் இச்சைகளுக்கு நாங்கள் உட்பட பார்க்கிறோம். ආත්මික දේට වඩා ஆவிக்குரிய காரியத்துக்கு பார்க்க, ආත්මික ආශාවන් වලට ஆவிக்குரிய ஆசைகளுக்கு பார்க்க, මාංශික දේවල් மாம்சத்துக்குரிய காரியங்களை අපිව ලුහු බඳින්න அது බලනවා. எங்களை பின்தொடர்ந்து வருகிறது. ඉතින් අද කාන්තා දිනේනේ இந்த பெண்களுக்குரிய ஞாயிறாக இருக்கிறது. දැන් මේ විනාශ කරන මාංශික තෘෂ්ණාවන් හඹාගිය කාන්තාව බයිබලේ ඉන්නවා. எனவே இந்த மாம்சமான இச்சையை பின்தொடர்ந்து போன அநேக பெண்கள் வேதாகமத்தில் இருக்கிறார்கள். දැන් හිතලා බලන්න බයිබලේ මුල්ම කාන්තාව ඒව ගැන. எனவே கூட நாம் பார்ப்போம் ஆரம்பத்தில் வேதாகமத்தில் ஆரம்பம் இருக்க பெண்மணி யார் என்று දෙවියන් சொல்லி. වහන්සේ ஏவாள். එයාට හැමදේම දීලා තිබ්බා. ஆண்டவர் தேவன் எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். එයාට ආව ඇස්වල තෘෂ්ණාව. அவருக்கு வந்தது கண்களின் இச்சை. ඇස්වල තෘෂ්ණාව නිසා දෙවියන් වහන්සේ එපා කිව්ව ගහින් කෑ. கண்களின் இச்சை நிமித்தமாக தேவன் எதை கூடாது என்று சொன்னாரோ அதை செய்தார். ප්‍රතිඵලය මොකද්ද? அதனுடைய விளைவு என்னது? මුළු මිනිස් සංහතියම පාපයට முழு ගියා. மனித இனமே பாவத்துக்குள் விழுந்தது. කොතනද අහුනේ? எங்கே அது ஆரம்பிக்கப்பட்டது? ඇස්වල තෘෂ්ණාව. கண்ணின் இச்சையா இருந்தது. ඒ කියන්නේ අපේ මේ පංචේන්ද්‍රිය என்னுடைய இந்த தந்திரங்கள் எல்லாமே හැම වෙලේම ආසයි දෙයකට. எதுக்கும் எல்லாவற்றுக்கும் ஆசை உள்ளதாக ඒ இருக்கிறது. කියන්නේ ආත්මය මාංශය අතර සටනක් இந்த තියෙනවා. நேரம் ஆவிக்குரிய காரியத்து மாம்சத்துக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் අපි இருக்குது. ආස කරන දේවල් වලින් අපි ගැලවෙන්නේ. நாம் එතනට අපි කියනවා කිතුණුවාට ආත්මික සටනක් எனவே තියෙනවා. நாங்கள் அதில் விடுதலை பெறுகிற சொன்னதன் பொழுது ஆவிக்குரிய போராட்டம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கு இருக்கிறது. අපි නිකන් හිතලා බලුවොත් දෙලීලා. தெலீலாவை குறித்து நாங்கள் யோசிச்சு මට මතකද பார்ப்போம். දෙලීලා? யார் அந்த தெலீலா? දෙලීලට තිබ්බේ මොකක්ද? தெலீலாக்கு இருந்த காரியம் என்னது? සල්ලි වලට තෘෂ්ණාව. அவருக்கு இருந்தது பணத்தை குறித்ததான ஆசை. ඒ නිසා පිලිස්තිවරුන්ගෙන් ගොඩක් සල්ලි අරගෙන அதே பெலிஸ்தீனுடைய அநேக பணங்களை பெற்றுக்கொண்டு අර ඊශ්‍රායෙල් වල දැවැන්ත චරිත அந்த වැටුවා. இஸ்ராயலில் இருந்ததான மிகவும் பலமான உடனே அவளை ஏமாற்றி விட்டார். සැම්සන් වැටිලා ගියා. சிம்சோனுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். මොකද ඒ දෙලීලට තිබ්බේ? தெலீலாக்கு இருந்த காரியம் என்னது? සල්ලි වලට ආසාව. பணத்துக்கு இருந்ததான ஆசை. තෘෂ්ණාව. அது இருந்த இச்சை. ඒ අවසානයේ මොකද கடைசி ප්‍රතිඵලය? முடிவு என்னது அவருடைய வாழ்க்கையில? ඉතිහාසයට එකතු වෙනවා පාවා දුන්නා වූ இந்த කාන්තාව. சரித்திரத்திலே ஒருவரை காட்டிக் கொடுத்த அந்த பெண்மணியாக அவர் மாறுகிறார். යෙසබෙල් ගැන හිතලා බලන්න. இசபேலை குறித்து யோசிச்சு ඔය பார்ப்போம். වගේ කාන්තාව. எப்படிப்பட்ட பெண்மணி? ගොඩාක් දේවල් තිබුණා. நிறைய காரியங்கள் இருந்தது. සම්පුරුෂයා රජ කෙනෙක්. அவருடைய கணவர் ஒரு ராஜாவாக இருந்தார். මොනවද අඩු? என்னது குறைவு இருந்தது? රැජිනා. அவர் ஒரு ராணியாக இருந்தார். තව මොනවද ලබන්න ඕනේ? இன்னும் வேற என்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்? එයාගේ තෘෂ්ණාව මොකක්ද? அவருடைய இச்சை என்னதாக இருந்தது? එයාට තිබුණා තියනවට වඩා දේවල් ලබන්න ඕනේ. இருக்கிறதை பார்த்து இன்னும் காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு. ඒ නිසා මොනවද කරේ? அதுக்கு பின்னர் என்ன நடந்தது? එයා ලොකුවට සැලසුම් කරා සමහර දේවල්. அவர் பெரிய திட்டங்களை திட்டமிட்டால் අන්තිමට ප්‍රතිඵලය මොකක්ද? கடைசியின் விளைவு என்னது? ඉතිහාසයට එකතු වෙනවා නම வரலாற்றிலே அவர்களோட பெயர் வருகிறது. සම්පුරුෂයා මරාගත්ත කාන්තාව විදිහට. எனவே கணவனை கொண்டதான மனைவி என்று. මේ බයිබලයේ හරිය විවෘත පොතක්. இந்த வேதாகம் மிகவும் வெளிப்படையான புத்தகம். මිනිස්සුන්ට වැරදුණු දේවල් ලියලා තියෙනවා. மக்களுடைய பாவங்களை தவறுகளை சுட்டிக்காட்டுகிற புத்தகம். මිනිස්සුන්ට හරි ගිය දේවල් ලියලා තියෙනවා. மக்களுக்கு சரியாகப்பட்ட காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. වැරදි චරිත හරහා අපි ඉගෙන ගන්නවා. தவறுவிட்ட காரியத்திற்கு நிறைய காரியங்களை கற்றுக்கொள்வோம். නිකන් හිතලා බලන්න මේ මාංශය ඉතිරි වෙලා තියෙන කාලේ இந்த மாம்சம் மிகுதியா இருக்கிற காலத்தை குறித்து யோசித்து பார்ப்போம். මගේ ඇතුළාන්තය කොච්චර දෙවියන් වහන්සේගෙන් නොවන දේවල් හඹා යන්න උත්සාහ என்ற කරනවා. வாழ்க்கையே கடவுள் விருப்பமில்லாத காரியத்தை நோக்கி எவ்வளவு நேரத்துக்கு எங்களுடைய இருதயங்கள் போய் ඔබ கொண்டிருக்கிறது. කාන්තාවන්ට තියෙන්න அது පුළුවන්. பெண்களுக்கு இருக்கலாம். කොච්චර ලැබුවත් මදි. எவ்வளவு கிடைத்தாலும் அது போதாது. අවුරුදු ගාණක් බලද්දී ස්තුති කරන්න තියෙනවා සෑහෙන දේවල්. வருஷ கணக்குல யோசித்து பார்த்து நன்றி செலுத்தும் அநேக காரியங்கள் இருக்கிறது. ඒත් හිතෙනවා නේ
අඬනවා. அது இருந்தாலும் போதாது அழுதுகிட்டே இரு. මේක නෑ. இது இல்லை அது இல்லை என்று சொல்லிக் கொண்டு හැම වෙලේම නෑ කියලා හිතේ. இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டு ඒ නිසා ගොඩක් වෙලාවට හිතෙනවා ජීවවා ජෛරේ මාගේ සමිඳු யெகோவா யாயிரே எங்கள் தேவன் என்று சொல்லி நாம் பாடுகிறோம். කියලා කිව්වට அப்படி சொல்லி ගායනා කරන ගමන් පේනවා அப்படி பாடினாலும் පොලී කාර්ය ළඟට ගියා නම් ගන්න පුළුවන්. அந்த வட்டி இருக்கிற நபரிடத்துல போட நல்லா இருக்குமே. ආත්මේ ස්වර්ගේ இந்த ஆவிக்குரிய காரியம் பரலோகத்தை நோக்கி மாம்சம் என்னது எங்க இருக்கிறது? පොලේ මුදලාලි ළඟ. அந்த வட்டி கொடுக்கிறவனை பாரு. බලන්න අපි ඇත්ත ජීවිතේ இதுதான் என்னோட உண்மையான வாழ்க்கையா இருக்கிறது. රයිට් සමහරලාට ස්වාමිනී මට ගියක් දෙන්න කියලා ஆண்டவரே යාළුවා. எனக்கு ஒரு வீட்டை தாரும் என்று ஜெபிக்கிறோம். සමහර විට ඒක ඩිසයින් කරනවා ප්‍රයාර රූම් එක මෙතන මේක අතන ඩිසයින් சிலத்துல කරනවා. நாங்க அதை திட்டமிடுகிறோம். ஜெபாரா இங்க இருக்கணும், அது இங்க இருக்கணும், இது எல்லாம் இங்க இருக்கணும் என்று சொல்லி ලොකු ගයක් හදනවා. பெரிய ஒரு வீட்டை யோசிக்கிறோம். අන්තිමට ප්‍රයාර රූම් එකේ ප්‍රේ කරන්න කෙනෙක්. ஆனா அந்த ஜெபம் அந்த அறையில ஜெபிக்கிறதுக்கு யாரும் இல்லை கடைசி. බලන්න අපි සමහරලාට මනුෂ්‍යංකාරයෙන් ඉන්න තැන්. எங்கட மனித நிலையில் நான் இருக்கின்ற நிலையில සමහරවිට எங்க අපි இருக்கு? හිතනවා අපේ දරුවන්ට දෙවියන් වහන්සේ දෙන්න ඕනි කියලා. දෙවියන් වහන්සේව දෙන්න ඕනි நான் දරුවන්ට. பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி நம்ம சொல்லணும் என்று சொல்லி நான் யோசிக்கின்றோம். ඉතින් සන්ඩේ ස්කූල් එකට ඇදගෙන හරි එනවා. இப்படியாவது அந்த ஓய்வு நாள் பாடசாலை இழுத்து கொண்டு வருகிறோம். හැබැයි ගෙදර ඇතුළට ගිහිල්ලා ஆனா බලද්දී வீட்டுக்கு போய் பார்க்கிற நேரத்துல අපි යාලට ගොඩක් ආවත් දන්නේ அவருக்கு அநேக காரியங்கள் சொல்லி வருது. දෙවියන් වහන්සේට වඩා ஆண்டவரை பார்க்கிலும் මේ ලෝකේ දේවල් හඹාය. உலகத்தை காரியத்தை நோக்கி ஓடுங்கள். නිකන් හිතලා බලන්න අපේ දරුවෝ මට දවසක් මාතරදී අම්මා කෙනෙක් හම්බුණා. சும்மா யோசிச்சு பாருங்க, எங்க பிள்ளைகளுக்கு ஒரு நாள் மாத்திரை ஒரு சகோதரி ஒரு அம்மாவை கண்டால் ගමක කොනේ ඉන්න කාන්තාවක්. ஒரு கிராமத்திலே மிகவும் பின்தங்கிய நிலை இருந்தது ஒரு இடத்திலே එයා ළමයාව ටවුන් එකට අරන් එනවා ගණිතය සහ සිංහල ටියුෂන්. அவர் அந்த கிராமத்திலிருந்து அவர் டவுனுக்கு வரும் பொழுது அந்த டியூஷன் கிளாஸுக்கு அவர் கூட்டிக் கொண்டு வருவார் සෙනසුරාදා. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும். එයා කියනවා හරි මහන්සි අක්කා. மிகவும் களைப்பா இருக்கிறது, සල්ලි ගොඩක් යනවා. நிறைய பணங்கள் செலவாகிறது, ටියුෂන් ෆීස් එක ඊට වඩා යනවා. டியூஷன் கிளாஸுக்கு நிறைய பணங்கள் கொடுக்கிறோம். ඒත් අක්කේ මම සෙනසුරාදා දවසම මාතර රස් යදු වෙනවා මෙයා නිසා. ஒவ்வொரு சனிக்கிழமை மாத்திரை பகுதியிலே நான் ரொம்ப நேரங்களை செலவழிக்கிறேன். හැබැයි මම ආයේ ඉරිදා උදේ ආයෙත් ඒ මහන්සියම දාලා ආයෙත් මාතර ටවුන්ට එනවා. ஆனா அதே நேரத்துல கூட ஞாயிற்றுக்கிழமை அதே களைப்போடு கூட நான் மாத்திரை நகரத்துக்கு நான் வருவேன். එයා කිව්වා "ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? මගේ පල්ලියේ තියෙන මාතර ටවුන්. இயேசுவே என்னுடைய ஆலயம் இருக்குது மாத்திரை டவுனிலே. මම ආයෙත් එනවා ඉරිදාට මාතර. நான் ஞாயிற்றுக்கிழமை நான் வருவேன். මම ඒක කැපවීමෙන් அதை කරනවා. நான் அர்ப்பணிப்போடு நான் செய்கின்றேன். හේතුව තමයි මගේ ළමයා ලොකු වුණාම දැනගන්න அது හොඳ காரணம் නෑ. என்னவென்று சொன்னால் இந்த பிள்ளைகள் பெரியார்களான பிறகு අපේ අම්මගේ ප්‍රමුඛතා ලැයිස්තුවේ எங்களுடைய அம்மாவுடைய முதன்மை ஸ்தானம் என்னவென்றால் ටියුෂන් අංක එකට තිබ්බා. டியூஷன் நாள் முதல் ஸ்தானத்தில் இருந்தது. සබත් දවස නම් කමක් ஓய்வு நாள் பரவாயில்லை, සබත් දවසේ නම් ළමයා නිදාගත්තා. பரவாயில்லை, ஓய்வு நாளே பிள்ளை தூங்கட்டும். ටියුෂන් දවසට නැගිට්ටා. டியூஷன் கிளாஸ் இருக்கிற நேரத்தில் பிள்ளை எழுப்பினார். හැබැයි එයා කියනවා මගේ දරුවට මම මොනව ඉගෙනුවා. நான் என் பிள்ளைக்கு நான் எதை கற்றுக் கொடுத்தாலும் එයා දැනගත්තේ නැත්තම් அவர் தெரிந்து கொள்ளாவிட்டால் මම පොඩි කාලේ நான் சிறு வயதிலிருந்து මගේ අම්මා ගණිතය සිංහලට මාතරට ගියා වගේම සබතටත් මාතර ගියා. என்னுடைய தாய் வந்து சனிக்கிழமை அந்த கிளாஸ்க்கு போனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளும் என்னுடைய அம்மா என்னை ஆலயத்துக்கு கூட்டிட்டு එයා வந்தார். මට කියනවා අක්කා ළමයි දෙවියන් වහන්සේට ප්‍රමුඛතාවය දෙන විදිහ ඉගෙන ගන්නේ අපි ගෙදර හැසිරෙන විදිහ. பிள்ளைகளை ஆண்டவருக்கு முன்விதன்மையாக மாறுவதற்கு காரணம் நாங்கள் வீட்டில் எப்படி நான் நடந்து கொள்வதை මම வைத்துதான். මේක ගේන්නේ ඇයි දන්නවද? සමහර විට අපි කොච්චර කිතුණු වුණත් මානසික වෙනවා. எனவே நாங்கள் எவ்வளவு கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சில நேரத்தில் நாங்கள் மாம்சமான விதத்தில் நம்ம අපි மாறி හිතනවා விடுவோம். අපේ දරුවෝ සඵල වෙන්නේ අධ්‍යාපනය හරහා நான் විතරයි நினைக்கிறேன் කියලා. என் பிள்ளைகள் வந்து மிகவும் செழிப்பாக மாறுவது காரணம் வந்து என்னது படிப்பு ඒ நிமித்தமாக. නිසා ඔබේ දරුවන් දෙවියන් වහන්සේ වෙතට යොමු කරනකොට உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற வேளையிலே අර ලෝකාකාර ක්‍රමය නෙවෙයි. உலக பிரகாரமான காரியம் அல்ல, ඔබේ ඔළුවේ හොඳ අදහසක් තියෙනවා. உங்களுடைய சிந்தையில் ஒரு காரியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். මගේ දරුවා සඵල වෙන්නේ දෙවියන් වහන්සේගේ මාවතේ ගියොත්. என்னுடைய பிள்ளை வந்து ஆசீர்வதிக்கப்படுவது ஆண்டவருடைய வழியில் நடந்தால் மாத்திரமே. ඒක තමයි අපේ මූලධර්මය. அதுதான் என்னுடைய மிகவும் பிரதானமான கொள்கையாக இருக்கிறது. බයිබලයේ මූලධර්මය පළමුව දේව රාජ්‍ය හා ධර්ම முதலாவது විශ්වාසය. கொள்கை என்ன? தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடல் அப்பொழுது யாவும் සියල්ල கொடுக்கப்படும். ඔබට ලැබෙනවා. அதன் பின்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுப்பார். එතකොට අපේ ගෙවල් වලට හරියන්නේ මොනව මතද? இது எங்க வீட்டுக்கு சரிப்பட்டு வர காரியம், මේ ලෝකේ ක්‍රම මත නෙවෙයි. உலக பிரகாரமான காரியம் அல்ல. වචනේ මූලධර්ම මත. வார்த்தை இருக்கிறதால மிகவும் உண்மையான වචනේ காரியம். මූලධර්මය තමයි வாழ்க்கையில் இருக்கிறதால அந்த கொள்கைகள் පළමුව දේව රාජ්‍ය සහ அதுதான் ධර්ම தேவனுடைய විශ්වාසය. ராஜ்யத்தை முதலாவது தேட வைக்கிறது. සොයනවා නම් முதலாவது இந்த ராஜ்யத்தை මේ தேடுவோம் සියල්ල என்றால் ඔබ පිටිපස්සේ இது எல்லாம் உங்களுக்கு பின்தொடர்ந்து வரும். හැබැයි අපේ සංස්කෘතිය කියන්නේ அதனுடைய கலாச்சாரத்தில் என்ன නෑ சொல்லப்படுகிறது? ටියුෂන් இல்ல டியூஷனுக்கு போகும், ටියුෂන් இல்ல டியூஷன் கிளாஸுக்கு போகும். අපේ මූලධර්මය ඒක அது නෙවෙයි. இல்ல எங்க முதன்மையான காரியம். අපේ ළමයින්ට හරියන්නේ எங்க பிள்ளைகளுக்கு எது சரி වචනේ வரும்? මූලධර්ම මත. இதனுடைய வார்த்தையின் மிக ඒ නිසා முக்கியம். අපිට මේ සංස්කෘතිය ඇතුලේ இந்த கலாச்சாரத்துக்குள்ளே හිට ගන්න තියෙනවා. நாங்கள் நிலைநிற்க வேண்டிய ஒரு காரியம் දෙවියන් වහන්සේගේ වචනේ தேவனுடைய මූලධර්මය. வார்த்தையிலே. ඒක ලේසි නෑ.
அது இவங்க இலகுவான காரியம் அல்ல. ඒක ලේසි නෑ. அது இலகுவான காரியம் அல்ல. ஏன்? වාගේ අල්ලපු ගෙදර යන්නේ ආයන ගමනක් නෙවෙයි. எங்க பக்கத்து வீட்டுக்காக போறது வேற ஒரு பிரயாணம். වාගේ සංස්කෘතිය යන්නේ ආයන ගමනක් නෙවෙයි. நாங்க எங்க கலாச்சாரத்தை பார்க்கிற இடத்துல நாங்க போகிற பிரயாணம் அல்ல. අපි යන්නේ நாங்கள் போவது දේව වචනේ தேவனுடைய කාවද්දපු தேவனுடைய வார்த்தை எங்களுக்குள்ளாக நிலைத்து நிற்கிறது. දේව වචනේ කාවද්දපු ප්‍රතිපත්ති. அந்த தேவனுடைய வார்த்தை உள்ள இருக்கிறபடினால் அந்த ஒழுக்கத்தின்படி அந்த கொள்கையின்படி நாம் நடக்கிறோம். මේ පල්ලියේ ඇතුලේ වාඩි වෙලා ඉන්න අයගේ ඇතුලේ දේව වචනේ කාවද්දලා තියෙන ප්‍රතිපත්ති. இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கிற நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் மிக பொறிக்கப்பட்டுள்ள காரியம் என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். අපි හිට ගන්න එතන. நாம் அந்த இடத்துல நாம் நிலை நிற்க வேண்டும். ඉතින් ඒ නිසා සමහරවිට තෘෂ්ණාව අපි එළියට අදිනවා. சிலத்துல மாம்சமான காரியம் எங்களை இழுத்துண்டு போகிறது. තෘෂ්ණාවේ ස්වභාවය තමයි மாம்சத்தில் இருக்கிற காரணம் என்னவென்றால் උපදේශ 30 වෙනි පරිච්ඡේදයේ நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 15 16 ලස්සන දෙයක් කියනවා. 15ஆம் 16ஆம் அதிகாரம் மிக அழகான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. සතෙක් ගැන කියනවා. සතෙක් ගැන. ஒரு பூச்சியை குறித்து சொல்லப்படுகிறது. කූඩෙල්ලාට දෙන්න කියන දූවරු දෙන්නෙක් සිටිති. அட்டைக்கு கொடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறதான ரெண்டு குமாரத்திகள் இருந்தார்கள். දැන් කූඩෙල්ල දැකලා තියෙනවද? அட்டை நீங்க கண்டிருப்பீர்கள்? වැරදි ප්‍රශ්න අහන්න එපා සිස්ටර් මාතලේ නේ. தேவையில்லாத கேள்வி கேட்க வேண்டாம். மாத்திரையில வந்து அந்த கேள்வியை கேட்க வேண்டாம். කූඩෙල්ල අපි දන්නේ නැද්දනේ? அட்டை குறித்து நீங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம். හරි මම තව ප්‍රශ්නයක් අහන්නම්. இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன். කූඩෙල්ලට දුවලා දෙන්නෙක් ඉන්නවා කියලා අහලා තිබ්බද? அட்டைக்கு ரெண்டு குமாரத்திகள் இருக்கிறதால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? I don't know. எங்களுக்கு தெரியாது. එහෙම වෙන්නේ ඇයිදානේ? I don't know why. அது ஏன் எனக்கு தெரியாது. කොහොම හරි බයිබලයේ අපිට සංකේතාත්මක දෙයක් කියනවා. ஆனா வேதாகமத்தில் ஒரு காரியத்தை அந்த இடத்துல குறிப்பிடப்படுகிறது. කූඩෙල්ලගේ ස්වභාවය තමයි இந்த அட்டையினுடைய குணாதிசயம் என்னென்றால் ලේ උරා බොන එක. அது ரத்தத்தை உறிஞ்சி கொடுக்கும். குடிச்சிடும். ඌ බොන්නේ බඩගින්නටම නෙවෙයි. அது பசியா இருக்கிறதால அது குடிக்கிறதல்ல. හරිද? ඌගේ ස්වභාවය තමයි මත් වෙනකම් බොන එක. அதனுடைய சுபாவமே அப்படிப்பட்டது தான். ඒක කුඩැල්ලගේ ස්වභාවය. அது அட்டையினுடைய சுபாவம். දේවචනේ කියන කුඩැල්ලගේ ස්වභාවය තමයි දෙන්න. அட்டையினுடைய சுபாவம் தான் வேதம் சொல்லுகிறபடி தா என்று சொல்லுகிறது. ඕන. எனக்கு வேண்டும். මේ ස්වභාවය. இது அதனுடைய சுபாவம். මේ ස්වභාවය තිබ්බ අපේ ආදි පියවරුන්ට. இந்த சுபாவம் இருந்தது ஆதி பிதாக்களுடைய காலத்தில். இஸ்ரவேலுடைய කාන්තාරේ එන ගම வனாந்தர பிரயாணத்திலே දෙන්න. எங்களுக்கு தாங்க சொல்லுங்க. தாங்க. අනේ ස්වාමීනි දෙන්න. ஆண்டவரே எங்களுக்கு தாங்க. කුඩැල්ලගේ ස්වභාවයෙන් හිටපුවා අපිට තියෙනවා. சிலது அட்டையுடைய சுபாவம் சிலது எங்களுக்கும் இருக்கலாம். දෙවියන් වහන්සේ ළඟට එන්නෙම ஆண்டவரே இருந்து வரப்படுது. ஆண்டவரே தாங்க. දෙන්න. தாங்கள் ஆண்டவரே. දෙන්න. தாங்கள் ஆண்டவரே. අනේ දෙන්න. ஆண்டவரே தாங்கள். දුන්නේ නෑනේ තාම. இன்னும் கொடுக்கவில்லை. කවද්ද எப்ப දෙන්නේ? கொடுக்க போறீங்க? දෙන්නේ නෑනේ මට. இன்னைக்கு கொடுக்கறீங்களா இல்லையா? මම යනවා යන්න. நான் போகிறேன். මට ඕනේ. எனக்கு வேண்டாம். අර පිරිමි ළමයි දවසයි ආඥා කරාලු. ஒரு நாள் ஒரு வாலிபன் இப்படி ஜெபித்தார். ස්වාමීනි අඩු තරමේ මේ කෙල්ලවත් දෙන්න. ஆண்டவரே கொஞ்சம் இந்த பெண்ணில சமையல் தாங்க சொன்னார். එයා යාළුවනේ මේ මොනවාද කෙල්ල යනවා. என்ன அவர் விரும்புற எல்லாமே பெண் பண்ணி அவர் விட்டு போயிறாங்க. අඩු තරමේ මේ කෙල්ලවත් ஆண்டவரே දෙන්න. இப்பயாவது இதை எனக்கு අනේ தாங்க. දෙන්න ස්වාමීනි. ஆண்டவரே எனக்கு தாங்க. කරුණාකරලා දෙන්න. ஆண்டவரே தாங்க ஆண்டவரே. ටික දවසක් අල්ලගෙන හිටියද ඉන්නේ. அப்படியே இருந்தார். අනේ අධ්‍යා වෙන කොල්ලෙක් பாருங்க කියලා. அதே விட்டுட்டு இன்னொரு பெண் அந்த பெண் இன்னொரு ஆளோட பெண். එයාව පාස්ටර් ළඟට. அவர் பாஸ்டர் கிட்ட මේ வந்தார். භාෂා හරියන්නේ නැහැ මේ වැඩේ. பாஸ்டர் இது சரிப்பட்டு வராது. ඔයාලගේ දෙයියෝ මටමනේ ආතල් දෙන්නේ. உங்களோட ஆண்டவர் எனக்கே தான் இதெல்லாம் මොම கொடுக்கிறார். යනවා හිටපු ඇදහිල්ලට. நான் இருக்கிற விசுவாசத்துக்கு நான் போகிறேன். එයා ගියා. அவர் போயிட்டார். මොකද යාව දෙවියන් වහන්සේ විතර ගේන්නේ මොකද්ද? ஆண்டவரத்தில் அவர் எது கொண்டு வர காரியம்? දෙන්න. ஆண்டவரே எனக்கு தாங்க. දෙන්න. எனக்கு தாங்க. හැබැයි අපිට විනයක් තියෙනවා නා. எனக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குதா? ස්වාමීනි ඇයි මේ මං ඉල්ලන එක දෙන්නේ නැත්තේ? ஆண்டவர் நான் கேட்கிறது ஏன் நீங்கள் கொடுக்கவில்லை? ඇයි දෙන්නේ නැත්තේ? ஏன் கொடுக்கறது இல்ல? මගේ ජීවිතේ ඕන තරම් තියෙනවා මං ඉල්ලපුවා දෙවියන් වහන්සේ දුන්නේ නැති சோட ඒවා. வாழ்க்கை நிறைய காரியங்களுக்கு அவர் கேட்டு கொடுக்காத காரியங்கள். ඉල්ලන්න පුළුවන්. கேட்க முடியும். හැබැයි කොන්දේසි තියෙනවා. ஆனா ஒரு சட்டம் දෙවියන් இருக்கிறது. වහන්සේට උත්තර තුනක් තියෙනවා. ஆண்டவருக்கு 3 பதில்கள் இருக்கிறது. එක முதலாவது ඔව් මං දෙනවා. ஓ ஆம் நான் கொடுப்பேன். දෙක இரண்டாவது ඉවසන්න. பொறுமையா இருங்க. තුන மூன்றாவது නෑ මං දෙන්නේ නැහැ. சிலரை கொடுக்காம விடலாம். කොහොමද ලේසි? இதில் இலகு. ඒ වගේ තැන් අපේ හැම කෙනෙක්ගේම ජීවිතවල சிலருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வரலாம். right? ඉතින් ඒ නිසා දෙවියන් වහන්සේගේ වචනේ අපිව ගේනවා
අපේ මාංශයම බල කරලා ඉල්ලන දේවල් சில නෙවෙයි. இடத்துல எங்களுடைய வாழ்க்கையில வருகிறது எங்களுடைய மாம்சத்தின் வல்லமையினால சில கேட்கிற දැන් காரியங்கள் ගෑනු ළමයෙකුට හිතනොත් මට මේ පිරිමි ළමයාට කැමැත්තක් තියෙනවා අයියෝ ඒ අයියා වරන් ගියානේ වෙන කෙනෙක් சில කියලා. இடத்துல அது பெரிய ஆசையா இருக்குல்ல அந்த அண்ணன் மேல ரொம்ப விருப்பமா இருக்கா ஐயோ இன்னொரு ஆளோட போயிட்டாங்களே சொல்லி ඒකට මොනවද කරන්න ඕනේ? அப்ப என்ன செய்யலாம் බයි. வாய்னு சொல்லி right? விட்டுருவோம் දෙවියන් වහන්සේ ඊට වඩා දෙයක්. ஆண்டவர் அதுக்கு மேற்பட்டவர் එතන හිට ගන්න ඕනේ අපි. அந்த இடத்துல நான் நிலைநிற்க வேண்டும் ඉස්සර මම යාඥාවක් කළා තිබ්බ මගේ විවාහය ගැන. என்னோட திருமணத்தை குறிச்சு சகோதரி இப்படி ஒரு காரியத்தை ஜெபித்தீங்களா ස්වාමීනි මම 97 යේසුස් වහන්සේ පිළිගන්නේ. 1997 ஆண்டுல தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க එතකොට මම එන ගමනේදී நான் வருகின்ற பிரயாணத்திலே මට පුදුම ආසාවක් තිබ්බා அது ரொம்ப ஆசையா இருந்தது දෙවියන් වහන්සේ දෙන කෙනා වඳින්න. ஆண்டவர் கொடுக்கின்றவரை நான் திருமணம் செய்ய வேண்டும் අපි බෞතිස්ම කළා මේ දියෙන් ගොඩට ගත්තට පස්සේ අපේ පාදුන් වහන්සේ තාත්තගෙන් ප්‍රශ්නයක් ඇහුවා. என்னுடைய ஞானஸ்நானம் பெற்ற பிறகு என்னுடைய போதகர் வந்து அந்த இடத்துல என்னுடைய அப்பா இடத்துல ஒரு கேள்வி கேட்டார் அவர் கேட்ட ஒரு கேள்வி සහෝදරයා சகோதரனே ඔයාගේ ගෑනු ළමයි තුන්දෙනා කිතුණුවන්ට විවාහ කරලා இந்த දෙනවද? மூன்று பெண்மணிகளை கிறிஸ்தவருக்கு நீங்க திருமணம் பண்ணி கொடுப்பீங்களா පොරොන්දුවක්. ஒரு ஒரு உடன்படிக்கை ඒකට මගේ තාත්තා උත්තර දෙන්නේ නැහැ. என்னுடைய தகப்பனார் பதில் சொல்றாங்க සත්‍ය නැතුව ඉන්නවා. சத்தம் இல்லாம இருந்தார் මම දැන් තාත්තට මෙහෙම ඇනලා කිව්වා කියන්න ඕ அப்பா கிட்ட කියලා. சொல்லு அப்பா கிட்ட நான் அப்படி சொன்னேன் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நான் சொன்னேன் මගේ තාත්තා කනට කරලා මට කියනවා என்னுடைய தகப்பனார் காது எடுத்து வந்தவர் சொன்னார் ඉතින් පුතේ පල්ලි කොල්ලෝ පේන්නවත් නෑ. நாளைக்கு எந்த ஒரு ஆண்களும் இல்லையே மகளே හරිද? දැන් අපේ තාත්තා එදා දැක්කේ ඒ ගමේ සභාව. அந்த நாட்டில் தகப்பனார் அந்த கிராமத்துல சபையை தான் அவர் கண்டார் අපේ තාත්තා දැක්කේ නෑ විශ්ව සභාව. அவர் முகம் இந்த விஸ்வ சபை தேசிய சபை. தேசிய சபை அவர் ඒ காணவில்லை නිසා තාත්තා උත්තර දුන්නේ නෑ. அவர் அவருக்கு பதில் சொல்லவில்லை ඒ නිසා මතක තියාගන්න நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். විවාහය කියනකොට මේ පල්ලි ඇතුළේ ඉඳලා බලන් ඉන්න திருமணம் එපා. என்று சொல்லுங்கள் இந்த ஆலயத்தில் இருக்கிற மட்டும் யோசிக்க வேண்டும் right? දෙවියන් වහන්සේ කරන දේවල් අපි දන්නේ නෑ. ஆண்டவர் செய்ய போற காரியம் நமக்கு தெரியாது නිසා මම යාඥා කළා තිබ්බා. நான் ஜெபித்து வைத்தேன் ස්වාමිනී මට විවාහය වරද්දන්න එපා. என்னுடைய திருமணம் ஒரு நாளும் ஆண்டவரே சீர்குலைந்து போகிறார் හැබැයි මම මෝඩේ. நான் ஒரு முட்டாள் මට හිත යයි. எனக்கு சில நேரம் மனம் හිත ගිය போகலாம் තැන මාලිගා හදයි. போற இடத்துல ஒரு மாளிகை අනේ கட்டலாம் ස්වාමිනී මම කොච්චර ඇඬුවත් நான் எவ்வளவு தான் அழுதாலும் ඔබ වහන්සේගෙන් නෙවෙයි නා. உன்னுடையமா இல்லாவிட்டால் මට මේ ලෝකේ ලොකුම බූට් එක කන්න ඕනේ. இந்த உலகத்தில் நான் திங்கிற பெரிதான மூட்டை நான் ඔන්න මගේ சாப்பிடுவேன். ප්‍රයාස. அது தன்னுடைய ஜெபம் හැබැයි ඔබ වහන්සේ මට බූට් එක කන්න දෙන්නේ නැතුව என்னுடைய அந்த மூட்டை நான் திங்காம இருந்தால் අයින් වෙන්න එපා. நீ விட்டு விட்டு ඔබතුමා எடுத்து கொண்டு ස්වර්ගයට போவீர்கள். ඇවිල්ලා අහනවා நான் பரலோகத்துக்கு வந்து ඇයි මට கேட்பேன் වැරදුනේ කියලා. ஏன் நான் தவறு செய்தேன் මම මේ ඉඳලා හැරුණාට පස්සේ ප්‍රයාස ඔය කරන ඔය ක්‍රම දන්නේ නැහැ. මම දන්න විදිහට දෙවියන් වහන්සේ කතා කරා. நான் பௌதாவத்தில் திரும்பினாலும் படினா எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது எனக்கு இருந்த ஜெபத்தை நான் ඒ சொன்னேன் වගේ සුන්දර යාඥාවට හොඳ උත්තර ලැබුණා. அப்படிப்பட்ட ஜெபத்துக்கு ஆண்டவர் நல்ல பதில் கொடுத்தார் මොනවද නැනද උත්තර? எப்படி தெரியுமா பதில் මගේ හිත ගිය எனக்கு மனம் போன කීප இடத்துல දෙනෙක්ගේම වෙඩින් වල මං අඬ அந்த அவருடைய திருமணத்திலே ඒ දන්හි පොරණ ගායනා அதிலே அந்த வார்த்தை அந்த பாடலை பாடிக்கொண்டே මට இருந்தேன் මැවිලා පේනවා මම ඉල්ලපු කෙනා நான் கேட்ட காரியம் වඳිනවනේ. நான் இவரை திருமணம் செய்ய யோசிக்கிற அந்த நபர் திருமணம் செய்கிறார் ඒ ප්‍රයාස හොඳයි. அந்த ஜெபம் ඒ நல்லது දන්නවද? ஏன் தெரியுமா මාංශයේ තෘෂ්ණාවට කොල්ල ඉල්ලුවා. மாம்சத்தின் இச்சைப்படி அவரை මට கேட்டிருந்தார் ඕනම නිසා ඉල්ලුවා. எனக்கு வேண்டும் என கேட்டிருப்ப மாட்டான் දෙන්නේ නැහැ කියන තැන්වල கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன මම இடத்துல එයාවරම් වෙන කෙනෙකුට දෙනවා කියන அதை තැන්වල எடுத்து இன்னொரு நபருக்கு நான் கொடுப்பேன் ඒ විනය ඉගෙන ගත්ත නිසා அந்த ஒழுக்கத்தை நான் கற்றுக்கொண்டேன் අද දෙවියන් වහන්සේගේ සැලැස්මේ සහකාරය මට හම්බුණා. அவருடைய திட்டத்திலே எனக்கு ஒரு நல்ல ஒரு கணவர் கிடைத்திருக்கிறார் ඔහු සමග මට சேவை යන්න இதோடு පුළුවන්. அவரோட கூட சேர்ந்து நான் ஊழியம் செய்ய முடியும் ඒක දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාව. அது அவருடைய கிரிகையா ඒ නිසා இருக்கிறது සමහර ඉල්ලීම් මාංශයේ තෘෂ්ණාවෙන් சிலருடைய ඉල්ලන්නේ. சில காரியங்களை மாம்சத்தை இச்சையோடு நாங்கள் கேட்கலாம் මාංශයේ තෘෂ්ණාවට මේ අපි ඉල්ලන්නේ. மாம்சத்தின் இச்சைப்படி நாங்கள் கேட்பது அல்ல ඕනම දෙයක් ඉල්ලලා நாங்கள் எதுவும் கேட்டாலும் අන්තිමට කියන්න ඕන මේ ආඥාව. கடைசியாக சொல்ல வேண்டிய இப்படிப்பட்ட ஜெபத்தை ස්වාමිනේ ස්වර්ගයේ කැමැත්ත පොළොවේ. ஆண்டவரே பரலோகத்தில் இருக்கின்ற சித்தம் இந்த பூமியில நிறைவேறும் ඒක ආරක්ෂිත යාඥාවක්. அது மிகவும் பாதுகாப்பான ஒரு ඒ ஜெபம் කියන්නේ පොළොවේ කැමැත්ත ස්වර්ගයේ වෙනව නෙවෙයි. பூமியில் உள்ள காரியம் பரலோகத்தில் நிறைவேறுவதல்ல ස්වර්ගයේ කැමැත්ත පොළොවේ වෙනවා. பரலோகத்தில் காரியம் பூமியில ඒක තමයි நிறைவேறும் මගේ ජීවිතේ ලස්සනම දේ. அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் மிக அழகான ஒரு காரியம் නිසා හැම කාන්තාවක්ම ஒவ்வொரு பெண்மணிகளும் තමන්ගේ පවුල් ගැන தங்களுடைய குடும்பத்தை குறித்து ඕසත් යාඥාව වපුරන්න. ஒரு செல்வந்தமான ஒரு ஜெபத்தை செய்து வைங்க තෘෂ්ණාවේ යාඥා නෙවෙයි. மாம்சத்தின் ஒரு ஜெபம் அல்ல මේ ලෝකේ අර අල්ලපු ගෙදර නෑදෑයෝ යන ගමන නෙවෙයි. எங்க அயலார்கள் போகிறது அந்த பிரயாணம் அல்ல ඒ තෘෂ්ණාධික ලෝකයේ තියෙන அந்த දේවල්. மாம்சத்தின் இச்சைப்படி அந்த பிரயாணம் அல்ல පෝසත්
மிகவும் செல்வந்தமான ஒரு ஜெபத்தை செய்வார்கள் දරුවන්ගෙන් உங்களுடைய பிள்ளைகளை குறித்து පෝසත්ම යාඥාව மிகவும் செல்வந்தமான ஒரு ஜெபத்தை ඔබේ දරුවන්ට உங்களுடைய பிள்ளைகளுக்காக ස්වර්ගයේ තියෙන பரலோகத்தில் කැමැත්ත இருக்கிறதான சித்தத்தை මහ පොළොවේ වෙන්නේ பூமியில நிறைவேறும்படியாக එතනයි අපි அந்த යාඥා இடத்துல தான் நாங்க ஜெபிக்க ඒ வேண்டும் නිසා ඊශ්‍රායෙල්වරු කාන්තාරේ යන ගමන් இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்துல பிரயாணம் பண்ணி போகிற இடத்துல ඊටවලි 106 15 சங்கீதம் 106வது சங்கீதம் 6வது வசனம் මෙන්න මේ වගේ 106வது சங்கீதம் 15வது வசனம் මොකද කියන්නේ இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது භාෂාවෙන් කවුරු හරි කියන්නේ தமிழ் மொழியில யாராவது வாசிப்போமா 15 16 சங்கீதம் 106வது சங்கீதம் 15 16 வசனம் இச்சைகளுக்கு அவர்கள் முகப்படுத்தார்கள் වහන්සේ ඔවුන්ගේ ඉල්ලීම ඉටු කළා தேவன் அதை நிறைவேற்றினார் නමුත් ඔවුන්ගේ ආත්මය කුසභාවයට அந்த පමුණුණා ஆத்துமா இளைப்பாறிய සමහර ආඥා ඉල්ලීම් ඉෂ්ට වෙනවා சில ஜெபங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம் හැබැයි ආත්මය அவனுடைய ஆத்துமா ආත්මය இளைப்படைந்து போய்விட்டது විරලා යනවා ආත්මය වෙහෙසෙනවා ஆத்துமா இளைப்படைந்து போய்விட்டது ඉල්ලීම් ඕනවට වඩා උද්ඝෝෂණය කරන්න නෙවෙයි எங்களுடைய தேவைகள் வந்து ஒரு அது என்ன சொன்ன போராட்டத்துக்காக அல்ல අපි හැමෝටම කාන්තාර ගමනක් තියෙනවා எங்க எல்லாரோட வாழ்க்கையில ஒரு வனாந்தர பிரயாணம் ඉතල இருக்குது බලන්න කාන්තාවන් ඔයාලගේ ගෙදර තියෙන ලොකුම ප්‍රශ්නය பெண்கள் யோசித்து பாருங்க வீட்டுல இருக்கிற பிரதான பிரச்சனை ඔයාලා என்ன? පොරබදින ලොකුම ගැටලුව நீங்க මේක போராடுகிறதான பிரதான போராட்டம் என்ன හැමෝටම කාන්තාර ගමනක් எல்லாருக்கும் ஒரு வனாந்தர பிரயாணம் අන්නේ இருக்கிறது කාන්තාර ගමනෙන් එනකොට அந்த තමයි அந்த வனாந்தர பிரயாணத்துல வரும் பொழுது මට පාස්ටර් චාල්ස්ගේ ගීතිකා උදව් වුණේ அவருடைய அந்த போதர் சார்ல்ஸுடைய பாடல்கள் எனக்கு பெரிய உதவியா මේ இருந்தது කාන්තාර ගමනෙන් මං එළියට එන්නේ ගීතිකා එක්ක அந்த வனாந்தர பிரயாணத்துல வெளியே வரது அந்த பாடல் கூடாது සමහර කාන්තාරය කියලා කියන්නේ පාරවල් පේන්නේ නැති சில තැන அந்த வனாந்தர பிரயாணம் என்று சொல்லும்போது எந்த ரோட்டும் விலகாத ஒரு நாட்கள் කිසිම வீதிகள் දෙයක් තේරෙන්නේ නැහැ ஒன்றுமே புரியுதில்லை එතකොට මට පාස්ටර් චාල්ස් ගායනා කරනවා அவர் பாடியிருந்த ஒரு பாடல் මම එයාගේ ගීතිකාවලින් ආසම ගීතිකාව සර්ව බලධාරී அவர் விருப்பப்பட்ட பாடல் வந்து சர்வ பலதாரி என்று சொல்லப்படுது ඒකේ තමයි මගේ කාන්තාරයේ කතාව තියෙන්නේ அந்த பிரயாணத்துல தான் அந்த வனாந்தரப்பட பிரயாணம் ආලෝකයක් පෙනෙන්නට නැහැ අඳුර ඊතරම් ගණයි ஒளி இல்லை வெளிச்சம் இல்லை அந்த இடத்துல இருள் இருக்கிறது එවැනි අඳුරේ සිටිනා මාහට ආලෝකය ඔබයි அந்த இருளில் மத்தியிலும் வெளிச்சமா இருப்பது நீர் மாத்திரமே වෙහෙසට පත්වී සිටිනා විටදී මා දුබල වෙයි நான் இளைப்பாற அடைந்திருக்கிறேன் நான் பலவீனம் அடைந்திருக்கிறேன் බුදුම ගීතිකාවක් ඒක அது மிகவும் பலவந்தமான ஒரு මගේ பாடல் ශක්තිය හීන වූ කල ශක්තිය ඔබ என்னுடைய என் பலன் இல்லாம போன இடத்துல මේ என்னுடைய பலன் කාන්තාර பூரணமாகும். ගමනේ සමහර දේවල් වලට උත්තර නැහැ என்ன வனாந்திர பிரயாணத்தை செய்யறதுக்கு பதில் இல்லை යන්නේ කියලා எங்க තේරෙන්නේ போகுதுன்னு தெரியாது අපි සමහර කාලවල තියෙනවා අපිට තේරෙන්නේ ඒකට නැහැ வாழ்க்கையில- දෙවියන් වහන්සේ මොකද කරන්නේ என் කියලා. வாழ்க்கையில சில நாட்கள் இருக்குது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு புரியாத ஒரு நாட்கள் සමහර ඒවාට උත්තර නැහැ சில இதுகளுக்கு பதில் இல்லை මේ කාන්තාරේ තියෙන පුදුම දේ இந்த තමයි வனாந்திர பிரயாணத்திற்கு முக்கியமான காரியம் දෙවියන් என்னவென்றால், වහන්සේ ක්‍රියා කරන්නේ නැහැ කියලා හිතනකොට ஆண்டவர் கிரியை செய்கிறார் இல்லை என்று சொல்லி யோசிக்கிற நேரத்துல එනකොට கிரியை செய்ய இல்லை என்று சொல்லி யோசிக்கிற நேரத்துல අපි අපේ උපක්‍රම දාන තැනක් சில තමයි நேரத்துல எங்களுடைய முயற்சியை நாங்கள் பொண்ணாவது போட்டு பார்ப்போம் කාන්තාරය කියන්නේ. அதுதான் எங்களுடைய வனாந்திர பிரயாணம் දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරන්නේ නැහනේ. ஆண்டவர் கிரியை செய்கிறார் இல்ல මගේ උපක්‍රමය දාලා. நான் என்னுடைய ஏதாவது யோசனை செயல்பாடு කාන්තාරය நான் செய்து කියන්නේ ඒ பார்ப்பேன் වගේ තැනක්. அப்படிதான் வனாந்திர பிரயாணம் කිසිම දෙයක් පේන්නේ නැති කාලයක්. எந்த காரியமும் காணாத ஒரு මම காரியம் අවුරුදු 19 දෙවියන් වහන්සේ சகோதரி පිළිගත්තේ. 19 வயதுல தான் இயேசு கிறிஸ்து පළවෙනි ஏற்றுக்கொண்டார் වතාවට බයිබලයක් අතර ගත්තේ අවුරුදු 19. 19 வயதுல முதல் மம்ம வேதத்தை යන්නේ කොහෙද எடுத்துக்கொண்டார். කියලා මම எனக்கு දන්නේ. தெரியாது நான் எங்க போகிறேன்னு මම சொல்லி ගෙදරින් එළියට බහිනකොට අපේ ගෙදර කුප්පිලාම්ප පත්තු කරන්න வீட்டுல ගියා. நான் வெளியிட்டு வருகிறதுக்குள்ள வீட்டுல எரிந்தது குப்பிலாம் මට තේරුණා දෙවියන් වහන්සේ යන්න කියනවා ஆண்டவர் என்னை සේවයට. போக சொல்லுகிறார் ஊழியத்துக்காக ඒ වෙනකොට මම විතරයි ගෙදර A level පාස් වෙලා හිටියේ. சகோதரி மாத்திரம் தான் ஏழாவது பரீட்சை பாஸ் பண்ணி இருந்தா வீட்டுல මම ගෙදරින් එළියට බහිනකොට මම ආපු ගමන මහා අමුතු ගමනක්. நான் வெளியே வந்த பிறகு அந்த போன பிரயாணம் மிக வித்தியாசமா இருந்தது පොළොන්නරුවේ යේසුස් වහන්සේ පිළි අරගෙන. புலனரவில் அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு මම යන්නේ කොහෙද කියලා මම දන්නේ நான் எங்கே போகணும்னு சொல்லி எனக்கே தெரியாது ආදරය කරපු පළවෙනි බෝයි ෆ්‍රෙන්ඩ්ම බූට් நான் එකට இயேசுக்கு ගියා. முதலாவது நான் என்னுடைய காதலை என்னை விட்டு போய்விட்டார் එතකොට මට නිකන් කලන්තේ වගේ. நான் தலை சுற்றி போய்விட்டேன் රයිට් කැඩුම් බිඳුම් එමටයි. எல்லாம் உடைக்கப்பட்டு வேதனையோடு கூட මේ இருக்கிறேன் වෙලාව මදි සමහර ඒවා කියන්න. நேரம் போதாது எல்லாவற்றையும் சொல்வதற்கு අවුරුදු 13ක් පුදුම නිශ්චල කාලයක්. 13 வருடம் மிக அமைதியான ஒரு காலம் මට ඇත්තටම අදත් මට පාස්ටර් චාල්ස්ගේ ගීතික අහද්දී මගේ කාන්තාරයයි ඒ ගීතිකාවයි එක සමයි. இன்றைக்கும் கூட பாஸ்டர் சார்ல்ஸுடைய பாடலை கேட்கிறது அந்த வனாந்திர பயணம் என் வாழ்க்கையை ஒருங்கிணைந்தது උත්තරම නැහැ. அதுக்கு சில பதிலே இல்லை ඒ කියන්නේ ඒ කාන්තාරයෙන් චමිලා රණසිංහව ඉස්සුවේ ගීතිකා. அந்த நாட்கள் தமிழா ரசிகன் உயர்த்துவது அந்த பாடல்கள் ඒක මම බය නැතුව කියනවා. நான் பயப்படாமல் நான் මේ சொல்லுவேன் සර්ව බලධාරී සිංහුව ළඟ මම
මම අඬලා ඇති පැය ගණන්. அந்த சர்வ பலதாரி சொன்ன பாடல் அநேக நேரம் அழுதிருக்கிறேன். පේන්නේ මගේ ගමන. என்னுடைய வாழ்க்கையின் பிரயாணம் எனக்கு புரியவில்லை. මොකද්ද කරන්න என்ன යන්නේ? செய்வது என்று தெரியாது. උත්තර නැහැ. ஒரு பதில் இல்லை. කොහෙද මම எங்கே යන්නේ? போறேன் என்று தெரியாது. ඒවල් කරලා ගෙදරින් එළියට බැස්සා. முடித்து நான் வீட்டை விட்டு வெளியே සල්ලි வந்துவிட்டேன். නැහැ. பணம் இல்லை. මොනවද කරන්න என்ன ඕනේ? செய்வது என்ன புரியவில்லை. එකම දේ දෙවියන් ஒன்றே ஒரு වහන්සේගේ காரியம் தேவனுடைய காரியம் மாத்திரம் எனக்கு මම මේ தெரியும். කාලේ කරපු දේවල් දන්නවද? நான் இந்த நாட்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? හම්බුනේ රුපියල් 2000යි. 2000 ரூபாய் தான் எனக்கு சம்பளம் கிடைத்தது. රුපියල් 1000ක් අරගෙන 1000 ரூபாய் எடுத்துட்டு පොල්ගහවෙනින් කෝච්චියට නැගලා பொல்காவில இருந்து ட்ரெயின் எடுத்துக்கொண்டு යනවා back to the Bible. சத்தியவசனத்துக்கு நான் போவேன். ඇයි? පාස්ටර් චාල්ස්ගේ ගීතිකා அவருடைய පිස්. சிடி எடுப்பது කඩිය 2000යි 2000 ரூபாய் පීස් சம்பளம் වලට 1000යි. 1000 ரூபாய் shopping CD. මල්ලක් අරන් එනවා පීස්. ஷாப்பிங் பேக்ல இருந்து நான் எடுத்துக்கொண்டு Right. கெசட் பீஸ் මුල් කියන්නේ මම විතර නෙවෙයි ගමටම ඇහෙනවා. எனக்கு மாத்திரம் இல்ல முழு கிராமத்துக்கு கேட்பதுக்கு right? අපේ නංගි මට ඊරත් කිව්වා අපෝ ඉස්සර ඔයත් එක්ක ඉන්න කාලේ පොඩි අක්ක ඇහැරෙනකොට කන ඇහෙනකොට පාස්ටර් චාල්ස්. அது நேத்து அந்த தந்தை சொல்ற காரியம் தான் காலையில எழும்புற நேரத்துல அந்த பாஸ்டர் சார்ல்ஸுடைய பாடலை கேட்டு தான் எழும்புவீங்க. සමහර දවස්වලට මම ගමේ අට්ටි පිරිසක් එකතු කරගෙන මම යනවා පාස්ටර් ජෝසප්ගේ සුව කිරීමේ මෙහෙයට සෙනගට යේසුස් වහන්සේ මේමයි කියලා පෙන්නන්න. கிராமத்துல இருந்து மக்களை அழைத்து கொண்டு சொல்ல கொழும்புக்கு நான் போய் பாஸ்டர் ஜோசப்புடைய ஆராதனைகளுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்டவர்கள் සමහර විට මම තව ටීම් එකක් එකතු කරගෙන යනවා කුරුඳුවත්ත බැප්ටිස්ට් චර්ච් එකට ආචාර්ය විජය කොරයාගේ ටීචින් අහන්න දෙන්න මිනිස්සු එක්කන් යනවා මම. விஜய கொரையாருடைய அவருடைய போதனைகளை கற்று பார்ப்பதற்காக சில பேரை நான் அழைத்து கொண்டு போய் අඩිය கொழும்புக்கு 2000යි. அந்த 2000 தான் කොහෙද சம்பளம் යන්නේ දන්නේ නැහැ. எங்க போகணும் தெரியாது. ඒක තමයි කරපු සේවාව. இதுதான் நான் செய்த ஊழியங்கள். හැබැයි මට අද පුදුම විදියට හිතෙනවා இன்றைய நாளில் நான் இப்படி யோசிக்கிற ஒரு දෙවියන් காரியம் වහන්සේ ගෙනාපු ගමනේ புதுமை அடைகிற ஆண்டவர் கொண்டு வந்த நான் பிரயாணத்தை குறித்து මම පාස්ටර් ජෝසප්ගේ පල්ලියට ගිහිල්ලා මම උස නෑනේ මම මිටිනේ. நான் உயரத்தில் ரொம்ப குள்ளம். ඔයා කියන්නේ එතන හිටපු ජනකාය මැද මම පෑගිලා මැරෙනවා තා சில පොඩ්ඩේ. நேரத்துல மக்களுடைய கூட்டத்தில் நான் சிக்குண்டு மிதிப்பட்டு நான் சாக ඒක வேண்டும். තැනක මම හිර වෙලා මං හිතුව මැරුණා කියලා. ஒரு இடத்துல ஒடுக்கப்பட்ட பொழுது நான் நினைத்து நான் செத்து போயிட்டேன். ඒත් මම දැක්කේ අඩේ මෙච්චර ජනකායක් මැද මගේ පිපාසය දැකපු දෙවි කෙනෙක්. இவ்வளவு தாகத்துக்கு மத்தியிலும் என்று வாங்கிய ஆண்டவர் கேட்டாரே. ඔබ දන්නවද ඒ චර්ච් එකේ ෆුල් පිට් එකේ අදැන් මම දේශනා කරනවා. அந்த சர்ச்சில் அந்த ஃபுட்பிட்ல ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதற்கு ஆண்டவர் என்னை ඔබ பயன்படுத்தியிருக்கிறார். දන්නවද එදා මම දුප්පත් ජනතාව ඇදගෙන ගිය ආචාර්ය විජය කොරයාගේ දේශනා අහන්න කුරුඳුවත්ත බැප්ටිස්ට් පල්ලියට. பெப்டிஸ்ட் சர்ச்சுக்கு இருக்கிறதான மக்களை அந்த வறிய மக்களை நான் கூட்டிக் கொண்டு போன மக்களை මම අද ඒ චර්ච් එකේ කීප වතාවක් දේශනා அந்த කළා. ஆலயத்தில் அநேக தடவைகளை நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். මට දෙවියන් වහන්සේ අද අවස්ථාව දුන්න මෙතන එන්න. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சந்தர்ப்பத்தை අපි எனக்கு கொடுத்திருக்கிறார். කාන්තාරේ පිපාසා උනේ මොනවටද? ණය නෑ දෙවියන් වහන්සේ. வனாந்திரத்தில் எதுக்காக நம்ம வாஞ்சித்தோமோ ஆண்டவர் எங்களுக்கு கடனாளி அல்ல. ඒ නිසා ඔයාගේ අමාරු කාලවල உங்களுடைய கஷ்டமான நாட்களிலே දෙවියන් වහන්සේට ආස වෙන්න. ஆண்டவருக்காக வாஞ்சியுங்க. උත්තර නැති වුණත්, பதில் இல்லாமல் පේන්නේ இருக்கலாம், නැති වුණත්, ஒன்றும் காணாமல் இருக்கலாம், අනාගතේ පේන්නේ නැති වුණත් எதிர்காலம் என்னென்னு காணாமல் இருக்கலாம். දෙවියන් වහන්සේට ආස වෙන්න. ஆண்டவருக்காக வாஞ்சியுங்க. ඒ ජීවනයේට ආස அந்த වෙන්න. ஜீவனுக்காக வாஞ்சியுங்க. අමාරුවෙන් සේවය அந்த කරන්න. கஷ்டத்தின் மத்தியில் ஊழியம் செய்யுங்கள். දෙවියන් වහන්සේ ඔබට ණය නැහැ. அவர் உங்களுக்கு கடனாளி මම அல்ல. කොළඹ දේවදර්ම ශාස්ත්‍රාලයට යන්නේ කැඩිච්ච සපත්තු දෙකක් දාගෙන. நான் கொழும்பு இறையல் கல்லூரிக்கு போறது உடைந்த செப்பை போட்டுக்கொண்டு මම තේ බොන වෙලාවේ එළියට තේ බොන්න යන්නේ නැහැ. தேடி මේක මට குடிக்கிற සල්ලි නැහැ. நேரத்துல கூட வெளியே போக முடியாது, என்கிட்ட பணம் இல்லை. මම සමකාලීන යූත්ලා අතරේ මං එච්චර ඇවිද්දේ නැහැ. මොකද මගේ සපත්තු දෙක என்னோட කැඩිලා. வாலிபர் மாத்திரம் நடக்கவில்லை, என்னுடைய செருப்பெல்லாம் உடைந்திருந்தனால. හැබැයි මම දැනගෙන හිටියේ නෑ ඒ ශාස්ත්‍රාලයේම මම කතිකාචාර්යවරියක් ஆனால் වෙනවා. ஒரு நாள் நான் நினைத்ததில்லை, அந்த இறையல் கல்லூரியிலே நான் හැබැයි விருதுகளை මම ඔබට வந்தேன்னு சொல்லி. කියන්නේ මේවා නිකන් නෙවෙයි. இதெல்லாம் நான் சொல்றது சும்மா இல்ல. මේ කාන්තාර ගමනේ අපි என்னுடைய කොච්චර வனாந்திர பிரயாணத்திலே දෙවියන් වහන්සේට ආස වුණා. தேவனுக்காக எவ்வளவு தூரம் வாஞ்சித்தோம் දෙවියන් என்பதை. වහන්සේ අපට ණය නැහැ. அவர் ஒரு நாள் எங்களுக்கு கடனாளி அல்ல. ගොඩක් අය දෙවියන් වහන්සේගෙන් ඉල්ලනවා මිසක් දෙවියன் වහන්සේට මාව දෙන්න ஆண்டவரத்தில் நிறைய காரியங்களை கேட்கிறோம், ஆண்டவருக்காக எங்களை கொடுப்பதற்கு හරි බයයි. சரியானதில் பயப்படுவோம். තරුණ ළමයි දෙවියන් வாலிபர்கள் වහන්සේට வந்து මාව දෙන්න வாலிபர்கள் வாலிப பிள்ளைகள் தங்களை கொடுப்பதற்காக பயப்படுவார்கள். මේ කියලා අවසන් කරන්න. கடைசியாக இதை சொல்லி நான் දවසක් முடிக்கிறேன். රජ කෙනෙක් කිව්වා මේ රටේ ඉන්න නිර්භීතම කොල්ලට මගේ කුමාරිකාව දෙන්න. ஒரு நாள் ராஜா சொன்னார், மிக தைரியமான ஒரு யாராவது ஆண் இருந்தால் என் பெண்மணிக்கு நான் திருமணம் செய்து கொடுப்பேன். මොකද්ද තරගය? என்னது தெரியுமா போட்டி? කිඹුලු ඉන්න ගඟක් තියෙනවා. முதலைகள் இருக்கிறதான ஒரு குளம் இருந்தது. කිඹුලන්ට බය නැතුව ගඟට පැනලා පීනන්න ඕනේ. முதலைக்கு பயப்படாம அந்த குளத்திலே பாய்ந்து நீந்தி கொண்டு போகணும். පීනලා එගොඩට යන කොල්ලට நீந்தி அந்த இடத்துக்கு போற அக்கறைக்கு போறவனுக்கு කුමාරිකාව දෙනවා. என்னுடைய குமாரத்தியை நான் கொடுப்பேன். කවුරුත් පනින්නේ නැහැ. யாருமே பாய்கிறார்கள். කිඹුලන්ට බයයි. அந்த முதலைக்கு பயம். එක වෙලාවකදී කොල්ලෙක් පැන්නා.
திடீர்னு ஒரு பார்த்த ஒரு மகன் வாலிபன் ඊනල ගියා பாய்ந்துட்டான். එහා පැත්තට. அப்படியே நீந்திக்கிட்டு அக்கறை போனான். රජතුමාට වාව් මගේ රටේ වීරයෙක් ඉන්නවා. என்னுடைய நாட்டுல ஒரு வீரன் இருக்கிறான் என்று சொன்னார் ராஜா. ඔයාට මගේ කුමාරිකාව ලැබෙනවා. என்னோட குமாரத்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். කියමු බලන්න තරුණයා කොහොමද බය නැතුව கேட்டான், කිව්වද எப்படி நீ பயப்படாம எப்படி பாய்ந்தேன்னு சொல்லி. එයාගේ රජතුමනි ராஜாவே මාව තල්ලු කරපු එක අහුණා නා. என்னை தள்ளுகிறவனை நான் கண்டு கொண்டா. right? අද සමහර අය දෙවියන් වහන්සේගේ වැඩේක පීනන්නේ තල්ලු කරලා. சிலர் ஆண்டோட காரியத்துக்கு அந்த தள்ளினபடினால் තල්ලු කරලා தள்ளி அப்படி தள்ளிக்கிட்டே போகணும். තල්ලු කරලා සේවය කළ වැඩ. தள்ளிக்கிட்டு விட்டு உடைய මෙතනින් செல்வி එන්න ඕනේ. இருந்து வர ආදරේ නිසා. ஆண்டவருக்காக நான் நேசிக்கிறபடினால் දෙවියන් වහන්සේට කැමති නිසා. ஆண்டவரை நான் நேசிக்கிறபடினால் දෙවියන් වහන්සේ விருப்பப்படுகிறபடினால் සේවය කිරීමට තියෙන උණ නිසා. அந்த ஆண்டவருக்கு உடைய செய்கிற அந்த காய்ச்சல் அந்த காரியம் இருக்க வேண்டும். එහෙම එන අයට. அப்படிப்பட்டவர்களுக்கு එයාලගේ අනාගතේ. அவருடைய எதிர்காலம் එයාලගේ දරුවන්. அவருடைய பிள்ளைகள் එයාලගේ අනාගත දවස්. அவருடைய எதிர்காலங்கள் දෙවියන් වහන්සේ බලා ගන්නවා. ஆண்டவர் அதை பார்த்துக் கொள்வார். අපිට වඩා උන්වහන්සේ බලා ගන්නවා. இடத்திலே பார்க்கிறோம் அவர் பார்த்துக் கொள்வார். ඒ නිසා මතක තියාගන්න. நல்ல ஞாபகத்தில் வைத்துக் පාස් கொள்ளுங்கள். චාල්ස්ලා මේ රටට දුන්න දේවල් උපරිම දුන්නා. அவர் போதவர் சார்ஸ் இந்த தேசத்துக்கு கொடுக்க வேண்டிய நிறைய காரியங்கள் දැන් கொடுத்தார். මේ සේවයෙන් පාස් චාල්ස්ට පුජ්‍යනිකව ලැබුණු දේවල් මොනවද කියලා. என்ன தனிப்பட்ட காரியம் என்னத்தை பெற்றுக்கொண்டார் எனக்கு தெரியாது. සමහරට දේව සේවයේදී අපිට තියෙනේවත් නැති වෙනවා. சேத்துல ஊழியத்தில் இருக்கிறது இல்லாம போகலாம். හැබැයි එක දෙයක් මම දන්නවා. ஒரு காரியம் எனக்கு தெரியும். එතුමා මිනිස්සුන්ට දෙන්න තියෙන දේ දුන්නා. அவர் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய දැන් அவர் ඔබේ கொடுத்தார். වෙලාව. இன்னும் இப்ப உங்களுடைய நேரம். දෙවියන් වහන්සේගේ ආත්මය වැඩ කරපු තැන. இது இந்த ஆண்டவருடைய ஆத்மா வேலை செய்த இடம். මගේ නංගි දවසක් පිපාසයෙන් මෙතෙන් ඇවිල්ලා ஒரு තියෙනවා. நாள் என்னுடைய தங்கை மிக வாஞ்சோடு இந்த இடத்துக்கு வந்திருக்கார். දේව ආත්මය ලැබෙන්න ඕනේ කියලා. ஆண்டவருடைய அவருடைய ஆவியானவரை நான் එයා பெற்றுக்கொள்ள කියනවා வேண்டும். මෙතන දවසක් වාඩි වෙලා இந்த இடத்துல ඉන්නකොට அமர்ந்திருக்கிற நேரத்திலே එයා කොච්චර හදවත අරගෙන හිටියද அவருடைய இதயத்தை எவ்வளவு திறந்து கொடுத்திருந்தான்னு தெரியுமா? අවුරුදු 23යි යා. 23 வயது. මුකුත් එපා. ஒன்றுமே வேணும் ஆண்டவரே. ස්වර්ගයෙන් අනුමත කරන දේ. அந்த பரலோகத்திலிருந்து මට வந்த දෙන්න காரியம். කියන எனக்கு යාඥාව. தாருங்கள் என்று சொல்லி ஒரு காரியம். මෙතන වාඩි වෙලා இந்த හිටියා. இடத்துல அமர்ந்திருந்தார். ඔබ දන්නවද පුදුම දේ? என்ன தெரியுமா புதியான එයා காரியம்? මට කියනවා அவர் சொன்னார் පාස්ටර් චාල්ස් ඇවිල්ලා කාර් එකේ දොර ඇරලා එළියට අඩිය තියනකොට තමයි එයාගේ කටින් අන්නේ භාෂාව පෙන්නේ. போதர் காலை விட்டு இறங்கி உள்ள வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை එයා பெற்றுக்கொண்டார். මට කියන පොඩි අක්කා දේව මෙහෙ පටන් ගත්තේ නෑ. ஆராதனை ஆரம்பிக்கவே இல்லை. ගීතිකා පටන් ගත්තේ නෑ. பாடல் கூட ஆரம்பிக்கவில்லை. පාස්ටර් චාල්ස් දොර ඇරලා කකුලට එළිය අඩිය තියනකොට போதர் මම வந்து ආත්මෙන් இறங்கி පුදුමයි. காலையிட்டு வைத்திருக்கிறதுக்குள்ள அந்த அந்நிய பாஷை வரம் எனக்கு கிடைத்தது. එයා කියන එක පුදුම அது ආලේපයක්. புதிதான ஒரு வல்லமையாக இருந்தது. ඔබ දන්නවද එතනින් පස්සේ තමයි යාට දොරවල් ඇරෙන්නේ. அந்த இடத்துல பிறகு தான் அவருடைய ஊழியத்து காரியம் நிறைய காரியம் செய்வார். அவர் எல்பிசிக்கு போறார். ඊළඟට යාට මෙතනදී කතා කරනවා යා නොදන්න જાතියක් වව කැඳව ගන්න යනවා. தெரியாத ஒரு இனமுறை அழைக்க போகிறது. එයා දෙමළ සෙනගකට சேவை කරන්නේ. அவர் தமிழின மக்களிடையில் அவர் ஊழியம் එයා செய்கிறார். වඳින්නේ දෙමළ அவர் සහෝදරයෙක්. திருமணம் முடிக்கிற தமிழ் சகோதரனே. එයා ඉන්නේ මේ පල්නුවරම තමයි. அவர் இருக்கிறதை கண்டிலே. පාස් ජෝසප්ගේ භාර්යාව තමයි මගේ නංගි. பாஸ்டர் ஜோசப்புடைய மனைவி தான் එයා පිපාසයෙන් ආව ආත්මික දෙයට. விருப்பத்தோடு வந்த ஆவிக்குரிய காரியத்துக்கு. දෙවනාසික 16 කාර්ය කරලා தேவனுடைய தாசன் காரியத்தை இறங்கி මම வந்து ඊයේ හො ස්වාමීනි ඒ යුගය ආයෙත් එනවා නම් ஆண்டவரே, ඒක அந்த අපි யுகம் තුලින් அந்த காலம் எங்களுக்குள்ளே எப்பொழுது ஆண்டவர் வரப்போகுது? ස්ටේජ් එකට එන්න කලින් දෙවියන් වහන්සේගේ ආත්මය වැඩ කරනවා. அந்த வேலை வரும்பொழுது பரிசு ஆண்டவருடைய வல்லமை ආයෙත් கிரியை එක්කද செய்யுது. මේවා කරන්නේ. எப்படி இதெல்லாம் செய்யறது? මේ යුගයේ නම් ඔබම එක්ක. இந்த யுகத்தில் அப்படியே நீங்கள் தான் මොකද්ද වෙන්න ඕනේ? என்னதான் நடக்க வேண்டும்? තෘෂ්ණාවට ඇලුම් වෙන්න එපා. மாம்சத்துக்கு இடம் கொடுக்க வேண்டும். ජීවනදායක දේවල් වලට ආස වෙන්න. ஜீவனுள்ள காரியத்துக்கு இடம் கொடுங்க. ජීවනයට ආස වෙන්න. ஜீவனுள்ள காரியத்துக்கு இடம் තරුණ கொடுங்க. ළමයි வாலிபர்களே, අනාගතේ පේන්නෙම නැතත් எதிர்காலம் தெரியாமல் இருக்கலாம். ජීවනයට ආස වෙන්න. ஜீவனுள்ள காரியத்துக்கு விருப்பப்படுங்க. ජීවනයට ආස වෙන්න. ஜீவனுக்கு விருப்பப்படுகிறவர் දෙවියන් වහන්සේ වවරයි යනවා. உங்களை ஆண்டவர் அழைத்துக் கொண்டு போகிறார். වහන්සේ ඔබත් එක්ක කරන්න ஆண்டவர் බැරි දෙයක් නෑ. உங்களுக்குரிய நேர காரியங்கள் செய்வதற்கு වැඩේ තියෙන ஆயத்தம். ඔබ මුළු හදවතින් දෙන්න. உங்களை நீங்க முழுமையான விதத்தில் அர்ப்பணித்தார். තල්ලු කරලා නෙමෙයි. தள்ளி அல்ல. තල්ලු தள்ளி இல்ல. තල්ලු නෙමෙයි. தள்ளி அல்ல. කැමැත්තෙන් දෙන්න. விருப்பத்தோடு நாம் ඒ அர்ப்பணித்தோம். දෙවියන් වහන්සේ ඔබේ ගමන ආරයි යනවා. ஆண்டவர் அந்த பிரயாசத்தோடு அழைத்துக் கொண்டு போவார். දෙවියන් වහන්සේ යහපත්. ஆண்டவர் அவர் உண்மையுள்ளவர். තව එක සාක්ෂියක් කියලා අවසන් කරා. கடைசி அவர் சாட்சி சொல்ல நான் முடிக்க போகிறேன். චාල්ස්ගේ ගීතිකාවලින් තමයි මම පළවෙනි වතාවට දෙමළ ගීතිකා ඇහුවේ. முதலாவது சார்ல்ஸுடைய போது சார்ல்ஸுடைய பாடல் முதலாவது தமிழ் பாடல் நான் கேட்டேன். ශාරෝන්ගේ රෝජාපු මම දන්නේ කවුද සිං කරේ කියලා. சாரோனின் ரோஜா பூ. හැමදාම ඒක අහනවා நான் ஒரு நாள் கேட்கிறேன் அந்த பாடல் தெரியாது யாருன்னு சொல்லி. තුම විදියට මම දෙමළ භාෂාවට ආදරේ. அந்த நாட்டில் நான் தமிழ் மொழிக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். කවුද දන්නේ දේව සැලැස්මි අපි විවාහ වෙන්නේ දෙමළයි කියලා අපි தெரியாது හිතලා ஆண்டோட திட்டத்துல தமிழ்ல நான் திருமணம் முடிக்கிறதான்னு சொல்லி. දෙවියන් වහන්සේ අපිත් එක්ක කරපු දේවල්. ஆண்டவர் என்னோடு செய்த காரியம். ඒ නිසා அன்பானவர்களே, තෘෂ්ණාවෙන්
යන්න එපා. இச்சைகளோடு மாம்சமான මේ காரியங்களுக்கு போக ලෝකයේ வேண்டாம். ක්‍රමයට යන්න. இந்த உலக பிரகாரமான காரியத்துக்கு போக வேண்டாம். යන්න වචනේ මූලධර්ම එක්ක ஆண்டவருடைய வார்த்தையின் அதிகாரத்தோடு கூட நீங்கள் போங்கள். වචනේ ප්‍රතිපත්ති එක්ක යන්න. வார்த்தையின் ஒழுக்கங்களை நாம் விதிகளை கடைபிடிப்போம். அதுக்கு நாங்கள் விருப்பப்படுவோம், ஆசைப்படுவோம். දෙවියන් වහන්සේ වගේ අනාගතය සරසයි. ஆண்டவர் உங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார். හැබැයි මම කියන්නේ අනාගතය සරසන එක ඇතුලේ දුක වේදනාව පීඩා නැහැ කියලා තියෙනවා. ஆண்டு ஆசீர்வாதத்துக்குள்ள வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள் இல்லை என்று நான் சொல்லவில்லை. අපි දන්නවා අපිත් එක්ක යන්නේ කවුද කියලා. எனக்கு தெரியும் எங்களோடு கூட யார் வருகிறார் என்று சொல்லி. ඒ දෙවියන් වහන්සේ ඔබට ආශිර්වාද அந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். යාඥා කරනවා. நாங்கள் ஜெபம் செய்வோம்.